ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து ஃப்ரிட்ஜோட ஏசி ரிமோட் போர்டு. ஆக்சுவலி ஃப்ரிட்ஜுக்கு வர்றது என்ன மேக் இதுன்னா, ஃப்ரிட்ஜு வந்துட்டு சாம்சங் மேக் இதோ போட்டிருக்கு. சாம்சங் மேக்கு. ஸோ இதனோட ப்ராப்ளம் வந்துட்டு என்னென்னா, பவர் சப்ளை ஏரியாவில் வந்துட்டு ரெகுலேட்டரு, பிரிட்ஜ் ரெக்டிஃபையர் அண்டு ரெகுலேட்டர்ஸ் வந்து ப்ராப்ளம் ஆகிடுச்சு. ஸோ அதுக்கு பதிலாக ஆல்டர்னேட்டிவ் வந்து நான் பிரிட்ஜ் ரெக்டிஃபையர் மேனுவலாக ரெடி பண்ணி போட்டிருக்கேன். ஸோ இது ஷார்ட் வீடியோ பண்ணுறதுனால உங்களுக்கு வந்துட்டு இது இன்வெர்ட்ரு ஏசி அதாவது இன்வெர்ட்ரு ஏசி போர்டாக இருந்தாலும் சரி, இன்வெர்ட்ரு ஃப்ரிட்ஜ் போர்டாக இருந்தாலும் சரி, சிம்பிள் சொல்யூஷன்ஸ் மட்டும் நம்ம க்ரியேட் பண்ணிக்கலாம். முதல்ல பவர் சப்ளை ஏரியாவை செக் பண்ணிட்டீங்கன்னா நெக்ஸ்ட்டு வந்துட்டு நீங்கள் வந்துட்டு நெக்ஸ்ட் லெவலில் செக் பண்ணுறது ஈஸி. ஆனால் நெக்ஸ்ட் லெவல் 99% ப்ராப்ளம் வராது. இந்த ஃபஸ்ட் லெவலை மட்டும் நீங்கள் கிளியர் பண்ணிட்டீங்கன்னா, இதில் வந்து இந்த ஐஜிபிடி சுவிட்சிங் வந்து கிளியராக இருக்குது, ரெகுலேட்டர் சுவிட்சிங் வந்து இப்போ கிளியராக இருக்குது. ஸோ ப்ராப்ளம் வந்துட்டு ரெக்டிஃபையரும், பிரிட்ஜ் ரெக்டிஃபையர் அண்ட் ரெகுலேட்டர், இந்த ரெண்டு மட்டும்தான் கொஞ்சம் ப்ராப்ளம் வந்து. ஸோ வி ஹேவ் டு சேஞ்ச் இட். பண்ணியாச்சு. இப்போ வந்து இப்போ கிளியராக இருக்குது. தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.